வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் முதல்ல வீடியோ ஒன்று சொன்னேன் இல்லையா, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு. இப்போது அதனுடைய இன்ஃபர்மேஷன், அதாவது பேலன்ஸ் இன்ஃபர்மேஷன், சென்னை மழை பாருங்கள். சென்னை அதன் சுற்றுப்புற மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், இந்த சுற்றுப்புற சபர்பன் ஏரியா சென்னை எல்லாமே அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ நான் முதல்ல வீடியோ என்ன சொன்னேன், என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ அது நிஜமாயிடுச்சு பாருங்கள். இப்போது எந்த அளவுக்கு நம்ம காற்று மாசுபடுறதையோ, தண்ணி மாசுபடுறதையோ, நிலத்தை மாசுபடுறதையோ, ஆகாயத்தை மாசுபடுறதையோ நம்ம எவ்வளோ தவிர்க்க முடியுமோ அவ்வளோ தவிர்த்திருந்தால் இந்த பிரச்சனை நமக்கு இல்லை. முதல் வீடியோவில் நான் அவேர்னஸ் சொல்லியிருந்தேன். என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம என்னதான் சொத்து சுகங்கள் நம்மளுடைய மக்களுக்காகவோ, நம்மளுடைய அப்கமிங் ஜெனரேஷனுக்காகவோ நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அப்படியே சேர்த்து வச்சாலும் அதை அவங்க அனுபவிக்கிறதுக்கு நம்மளுடைய இந்த 5 பஞ்சபூதங்களும் இன்றியமையாதது. ஏன்னா இந்த 5 பஞ்சபூதங்களை நம்மளால் ஒழுங்காக பாதுகாக்க முடியல. நீங்கள் என்ன தான் சொத்து சேர்த்திருந்தாலும் இந்த 5 பஞ்சபூதங்களையும் நீங்கள் வந்து காக்க முடியவில்லை என்றால், அதனால் இப்போ பாருங்கள், சென்னையில் நிறைய பேருக்கு வெள்ளம் அடிச்சுட்டு போச்சு, சொத்து இது பட்டா போயிடுச்சு, சர்டிஃபிகேட் அடிச்சுட்டு போச்சு, பீரோ அடிச்சு போச்சு. என்ன சொத்து சேர்த்து என்ன பிரயோஜனம்? நினச்சி பாருங்கள். நான் முதல்ல வீடியோவில் சொன்னது தான் இப்போது அதே தான் நடக்குது. நீங்கள் என்ன தான் உங்களுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், உங்கள் மக்களுக்காகவோ, உங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ, உங்களுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்காக சொத்து சேர்த்து வைத்திருந்தாலும் அது வேலைக்காகாது. ஏன் வேலைக்காகாது? ஏன்னா நீங்கள் பஞ்சபூதங்க மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை. மக்களுக்கு அவேர்னஸ் இருந்தும் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறீங்க. இதில் மக்களை வந்து நான் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, அரசாங்கத்தையும் குறை சொல்லலை. நமக்கு இண்டிவிஜுவலாக அந்த விழிப்புணர்வு வந்தே ஆக வேண்டும். இது வந்து திண்ணம். அது வந்து செய்யலைன்னா நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி விளையாட்டு, எல்லாத்துலேயும் விளையாட்டுத்தனமாக தண்ணி குடித்தா பாட்டில் அப்படியே வீசிட்டு போகிறது, பால் பேக்கெட்டை அப்படியே பால் எடுத்ததுக்கப்புறம் அந்த பேக்கெட் அப்படியே வீசிட்டு போயிடுறது, தொடப்பத்தை அப்படியே வெளியில் போடுறது, பிஸ்கட் சாப்பிட்டா அந்த பேக்கெட் அப்படியே விட்டு போயிடுது, எச்சில் துப்புறது அப்படியே அங்கேயும் எச்சில் துப்புறது, அப்புறம் ஏதாவது இரும்பு கம்ப்யூட்டரில் ஏதாவது பழைய பார்ட்ஸ் எதாவது இருந்ததுன்னா அதை வெளியில் தூக்கி போடுறது, அதே மாதிரி அதாவது சாமான்கள், அந்த பருப்பு இந்த மாதிரிலாம் பேக்கெட்டில் பிளாஸ்டிக்கில் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதை பருப்பெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் வெளியே தூக்கி போட வேண்டியது, கண்ணாடி வெளியே தூக்கி போட வேண்டியது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள்கள் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அது வீணாக போயிடுவோம். அது என்ன ஆகுது, கடலில் போய் அதனுடைய முகத்துவாரத்தில் அடைச்சிக்குது. எவ்வளோ தான் வந்து அவங்க எடுக்க முடியும் சொல்லுங்கள்? எந்த மனிதராக இருந்தாலும் சரி, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம யாரையும் குறை சொல்லணும்னு சொல்ல, எல்லோரும் இதில் வந்து அந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தில் என்விரான்மெண்ட்டை காக்க தவறி இருக்கிற எல்லாருக்குமே பங்கு இருக்குது. அரசாங்கத்துக்கும் பங்கு இருக்குது, மக்களுக்கும் பங்கு இருக்குது. நம்ம வந்து எந்த அரசாக இருந்தாலும், அது ப்ரீவியஸ் அரசாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பண்ணலைன்ற அவங்கள சுட்டி காட்டுற அதே தருணத்தில் நமக்கும் அதில் மக்களுக்கும் பங்கு இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கும் வந்து இப்போ நான் ஒரு சில பேர் 50% பீப்புள் வந்து நல்லா பண்ணுறாங்க, ஒன்றும் நம்ம வந்து கரெக்டாக குப்பையை கரெக்டாக போடணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரிமைனிங் 50% மக்கள் வந்து செய்கிற பிரச்சனைனால இந்த ரிமைனிங் நல்ல 50% மக்களும் அஃபெக்ட் ஆகிடுறாங்க. ஸோ அவங்களுடைய சுயநலம், அவங்களுடைய ஒழுங்கீனம் அந்த மாதிரி இருக்கிறனால இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ இன்றைக்கி இந்த தண்ணியிலே நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு மக்கள் வந்து அவஸ்தைப்படுறாங்க. இப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இயற்கையை காக்க தவறிவிட்டோம். நான் முதல்ல சொன்ன வீடியோ அதே பதிவு தான் இப்போ சொல்கிறேன். இயற்கையை காக்க தவறிவிட்டோம். இயற்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு, அதனால தான் அந்த பஞ்சபூதங்களை கடவுள்னு ஏன் சொல்கிறோன்னா, நம்ம அதை வந்து போற்றி வழிபட வேண்டும் என்றால் அதுக்கு மீனிங்னா அதை பாதுகாக்கணும், ஒழுங்காக பாதுகாக்கணும். ஸோ ஆற்றை நல்லா ஆக்கிரமிக்கக்கூடாது, ஆற்றை அப்படியே சுத்தமாக வச்சுருக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும் நம்ம. அதே மாதிரி அதை வந்து பொல்யூட் பண்ணக்கூடாது, காற்றை பொல்யூட் பண்ணக்கூடாது. இது எல்லாமே நான் ஆல்ரெடி ரீகலெக்ட் பண்ணது தான், இதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னது தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து இயற்கைக்கு நம்ம சீரழிப்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆக போகிறது நம்ம தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு,
திருப்பி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களே பஞ்சபூதங்களை காப்பாற்றுங்கள். வீடியோ 1ல் போட்டது தான் இப்போ வீடியோ 11லையும் சொல்கிறேன். மக்களே பஞ்சபூதங்களை காப்பாற்றுங்கள். காப்பாற்றினா தான் உங்களுக்கு எவ்வளோ சொத்து உங்களுடைய ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுருந்தாலும், அது நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க அனுபவிக்கணும்னா, இந்த பஞ்சபூதங்களை நீங்கள் காப்பாற்றலைன்னா, என்னதான் நீங்கள் அவங்களுக்கு சேர்த்து வச்சதோ அது எல்லாமே ஃப்ளட்டு, இதில் வந்து புயல், காற்று, மழை, தீ, நெருப்பு எல்லாத்துலேயும் போட்டோம். ஸோ அது நல்லா பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், உங்களுக்கு சுயநலம் இல்லாமல் பொதுநலத்துடன் எல்லாரும் சேர்ந்து இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும். அதனால் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன், தயவு செய்து இந்த இயற்கையை பாதுகாக்குங்கள். நன்றி. நாளை அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் கடமைப்பட்டவன் முனைவர் சுகுமாரன் பிரபு.